குரட்டை அப்படின்னா நம்ம ஸ்னோரிங் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் விஷயம் இது குரட்டையாக இருக்கா இல்லது ஸ்லீப் ஏப்னியாவாக இருக்கா அப்படின்னு கண்டறியறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸ்லீப் ஏப்னியா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு மூச்சு வர்றதுக்கே சிரமமாக இருக்கும். ஸோ நல்லா நைட்டு தூங்கிட்டு இருப்பாங்க, சத்தம் வந்துட்டே இருக்கும், குரட்டை சத்தம். நடுவில் வந்து அவங்க மூச்சு திணறல் வரும் அவங்களுக்கு. ஸோ ஒரு 2, 3 அவங்க ப்ரீத்திங் இது வந்து ஸ்டாப் ஆகி திரும்ப வரும். ஸோ அவங்களுக்கு அந்த தூக்கத்திலேயே அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் வரதுனால அவங்களுக்கு சரியாக தூங்கவே மாட்டாங்க. அதனால டே டைமும் ரொம்ப டயர்டாகவே ஃபீல் பண்ணுவாங்க. சரியான ஆக்ஸிஜன் அவங்க உடம்புக்கு கிடைக்காதனால ரொம்ப டயர்டாகவும், அது மட்டும் இல்லாமல் மெமரி லாஸ் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. நார்மலாக ஒரு ஸ்னோரிங் குரட்டை மட்டும் இருக்குது, அதுவும் எனக்கு ஏஜ் கூட அதிகமாக இல்லை, கம்மியாக இருக்குது, இந்த டைமில் எனக்கு குரட்டை வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது உடல் எடை, ஒபிசிட்டியை கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் டான்சில் இருந்தாலும் வந்து இந்த குரட்டை பிரச்சனை உண்டாகும். நேசல் கன்ஜெஷன் நேசல் கன்ஜெஷன் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு, அலர்ஜி இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை உண்டாகும். மற்றும் ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரவில் தூங்கும் போது வரக்கூடிய குரட்டையை வந்து சரி பண்ணும். இதுக்கான சித்தா மெடிசன்ஸ் வந்து சதகுப்பை குடிநீர் மற்றும் லவங்காதி சூரணம், நேசல் ட்ராப்ஸாக நம்ம வந்து நொச்சி தைலத்தை பயன்படுத்திக்கலாம். தூதுவளை நெய் வந்து இன்டர்னலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெடிசன்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக ஒரு 48 டேஸ் ஆர் 50 டேஸ் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய சளி பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அதே போல் நேசல் கன்ஜெஷன்லாம் வந்து சரியாகி உங்களுக்கு இந்த மசில்ஸ்லாம் ரிலாக்ஸ் ஆகும். அதனால் வந்து இந்த குரட்டை பிரச்சனை சரியாகும். பொதுவாகவே அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும்போது பிளட்டில் IgE மற்றும் ESRலாம் அதிகமாக இருக்கும்போது இந்த குரட்டை பிரச்சனை வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க.